வெல்கம் எவ்ரிவான். இன்றைக்கி ஒரு அவுட்டிங் vlog, ரொம்ப குட்டி vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னோடய மதர் இன் லாக்கு ஒரு வாஷிங் மிஷின் வாங்கலாம் அப்படின்ட்டு ஐடியா பண்ணியிருக்கோம். மல்லிகா ஃபர்னிச்சரில் வாங்கலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். நம்மளும் மல்லிகா ஃபர்னிச்சர் வந்தாச்சு. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கேயுமே ஒரு ரேடியோ லைவ் ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ நானும் வீடியோ எடுத்துக்கலாமான்னு கேட்டேன். தாராளமாக எடுத்துக்கலான்ட்டு சொல்லியிருந்தாங்க. நிறைய ஆஃபர் ரேட்ஸு இதெல்லாம் இருந்துச்சு. ரொம்ப ஹோம் அப்ளையன்ஸ் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாத்துக்குமே தீபாவளி ஆஃபர் ரேட் வச்சுருந்தாங்க. பட் அவங்களுமே வீடியோ எடுத்துக்கலான்னு சொன்னாலுமே என்னால் ஃபுல் கவரேஜ் எடுக்க முடியல. பிகாஸ் தீபாவளி சீசன் பயங்கர ரஷ்ஷாக இருந்துச்சு. அப்போது போய் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு எல்லாத்துக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ரொம்பலாம் கவர் பண்ணலை. முக்கியமான பீசஸ், முக்கியமான பிளேசஸ் மட்டும் உங்களுக்கு நான் கவரேஜ் பண்ணியிருக்கேன். ஸோ இதான் வாஷிங் மிஷின் செக்ஷன். அண்ட் இது தான் நாங்கள்